இயல் 6. இலக்கணம். அடைமொழி போலி. அடைமொழி ஒரு பெயரையோ வினையையோ அடுத்து நின்று சிறப்பு அல்லது இகழ்வு பொருள் தரும் சொற்கள் அடைமொழி எனப்படும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் என்று அறுவகை பெயரும் அடைமொழியாய் வரும். சான்று: சோற்றுப்பானை, பொருட்பெயர். பள்ளிப்படிப்பு, இடப்பெயர். குளிர்காற்று, காலப்பெயர். கைவிலங்கு, சினைப்பெயர். வட்டக்கல், குணப்பெயர். ஆடல் திறன், தொழிற்பெயர். இவற்றில் பானை, படிப்பு, காற்று, விலங்கு, கல், திறன் என்பனவற்றுக்கு சோறு, பள்ளி, குளிர்கை, வட்டம், ஆடல் ஆகியவை அடைமொழியாக வந்துள்ளன. போலி ஒரு சொல்லின் முதலிலோ இடையிலோ ஈற்றிலோ ஓரெழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்தாலும் அவற்றைப் போலவே பொருள் மாறுபடாது வழங்குவது போலி எனப்படும். போலி என்றால் போல வருவது என்பது பொருள். போலி 3 வகைப்படும். அவையாவன: போலி, முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற்போலி ஒரு சொல்லின் முதலெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது முதற்போலியாகும். சான்று: மயல், மையல், மஞ்சு, மைஞ்சு. இடைப்போலி ஒரு சொல்லின் இடையெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது இருப்பது இடைப்போலி எனப்படும். சான்று: அரையர், அரையர், இளஞ்சி, இளைஞ்சி. கடைப்போலி ஒரு சொல்லின் ஈற்றெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது இருப்பது கடைப்போலி எனப்படும். சான்று: அகம், அகன், நிலம், நிலன். முற்றுப்போலி ஒரு சொல்லில் முதல், இடை, கடை ஆகிய எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டு நின்று அதே பொருளை தருவது முற்றுப்போலி எனப்படும். சான்று: 5, 5. தொக்கப்போலி சில சொற்கள் முன்பின்னாக மாறி நின்று பொருள் வேறுபடாது வருவது முன்பின்னாக தொக்கப்போலி ஆகும். சான்று: தசை, சதை, முன்றில், இல்முன்.